ஹலோ கைஸ், வெல்கம் டு ஏஸ் ஃபன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து எமோட் வந்து நம்ம ஃப்ரெண்டை அனுப்புகிறேன்னா அதை வச்சு நம்ம லோனர்ஸில் போயிட்டு எல்லாரையும் தரமாக செய்ய போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்த்தீங்கன்னா காலையில் போட்ட ஷார்ட்ஸ் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்ட் வந்து லோலை மட்டும் அனுப்பிச்சிருக்குது. அது வேற ஒன்றும் இல்லை, அது வந்து நான் தான் கேட்டுக்கிட்டே இருந்தேன், டேய் லோலை மட்டும் அனுப்புடான்ட்டு. ஏன்னா கிளாஸுக்கே மொத்தமாக அனுப்பிச்சிட்ருக்காங்க அவன். அதனால் நான் ஒரு யூடியூபராக ஏதாச்சும் பார்த்து பண்ணி விட்றானே, நமக்கு வந்து லோலை மட்டும் அனுப்பிச்சி விட்டாப்புல. சரி, இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிடுவோங்க. அதை அப்போ தான் நம்ம வந்து லோனர்ஸ்கிட்ட போயிட்டு எல்லாரையும் வந்து ரிவெஞ்ச் எடுக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட எமோட் வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. பார்த்திங்களா, நம்மகிட்டே ஒரு எமோட் இருக்குங்க. இதை பார்க்கும் போதே அப்படியே ஒரு வெரி மோட்டிவேஷன் வருதுங்க, நம்ம யூடியூப் சேனல் பெருசாகணும்டா இந்த மாதிரின்ட்டு. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம வந்து டாப்அப் பண்ண போகிறோங்க. இப்போ 10 ரூபா ஆஃபர் விட்டுருப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம டாப்அப் பண்ணி 200 டைமண்டோ நம்ம 200 டைமண்ட்டு தான். ஸோ பார்த்திங்கன்னா நான் வந்து டாப்அப் பண்ணிட்டேன். இது டாப்அப் பண்ணுறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ, அதனால் உங்களுக்கு வந்து இந்த ஆஃபர் காட்டான்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து லோனர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து உள்ளே போயிடுவோம். ஏன்னா அப்புறம் தான் எல்லோரையும் கொண்டுட்டு அவங்கள வந்து எமோட் போடுவோம். அப்போ வந்து எல்லாம் வெறியாகிடுவாங்க எல்லாம். ஸோ பார்த்திங்கன்னா மேட்ச்குள்ளே வந்தாச்சு. எடுத்தோடனே பார்த்திங்கன்னா M1Y87 டபுள் பேரல் இப்போ சொல்லிக்கலாம், டபுள் பேரல் கன் வாங்கினேன். எனக்கு பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிருக்கனால மூக்கு லைட்டாக அடைச்சிருக்கும். அதை யாரும் கண்டுக்காதீங்க. ஆஹா ஒன்ட்டை அப்படிக்கலாம் பார்த்தேன். தம்பி முடிச்சு விட்றா தம்பி வேடா தம்பி போடு ஹெட்ஷாட்டு. யார் ரக்கிட்ட போடுறான், எமோட்டை போடுறான். ஐயோ ஓட்டாச்சு. இப்போ தலைவனுக்கு வெறி ஏறி இருக்கும். போட அடுத்த மேட்ச்சு. இப்போ இந்த தரமான செயலாக செஞ்சு விடணும். தலைவருக்கு ஹெட்ஷாட் வச்சு விட்டு நான் இந்த எமோட்டை போட்டு பார்த்துக்கிட்டு, அதனால் நிறைய தடவை எமோட் போடுவேன், கடுப்பாயிடாதீங்க யாரும். ஸோ எங்கே ஆளை காணோம், தம்பி வராப்பில். அப்படி அடுத்த கண் மாற்றி போட்டே. அப்பா போட்டாச்சு. போடு எமோட்டை போடுறா டே. ஆஹா எமோட் போட முடில. சரி விடுங்க, அடுத்த ரவுண்டு வந்தாச்சு. என்ன கண் வாங்கலாம்? ஏகேயா மேக்டன் வாங்கிடுவோம். அப்புறம் மேக் வாங்கிடுவோம். மேக் 7 பார்த்திங்களா. ஸோ எமோட்டு லோடு வேறு லெவலு. ஸோ நான் இந்த வீடியோவுக்கு அப்புறம் வந்து ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுவேன். அதில் பார்த்திங்கன்னா நம்ம டாப்அப் பண்ணி என்ன வாங்க போகிறோன்னு சொல்லியிருப்பேங்க. ஸோ அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், ஓகேவா? ஏன்னா அதில் வந்து போட்டுப்பேன் நம்ம வந்து என்னென்ன வாங்க போகிறோன்ட்டு. ஸோ அதை கண்டிப்பாக எல்லோரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அந்த ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்கணும், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வச்சிங்கன்னா நான் அந்த ஷார்ட்ஸ் போடுறது வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க, ஓகேவா? போடுறேன் எமோட்டை போடுறான். போடு வேறு லெவல் போட்டாச்சு. தலைவருக்கு இப்போ வெறி ஏறிட்டுருக்கும். ஸோ நம்ம தலைவனை வந்து இப்போ தலைவருக்கு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் என்னமா போடணும், வாடா வாடா இந்த பிஜிஎம் தான் தலைவருக்கு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம லோவில் மட்டும் போட்டுட்ருக்கோமா, இந்த இடத்துக்கு அவன் சரியான கடுப்பில் இருப்பான்னு நினைக்கிறேன். இந்த ஆளை காணோம். தம்பி வேற யாரையோ தம்பி. ஐயோ அடிக்கிறான்டா. ஐயோ 4 HP தான் இருக்குது. சரி தம்பி என்னை முடிச்சு விட்ருங்க, நான் கிளம்புறேன். என்ன சொல்கிறீங்க? ரோடு ஏண்டா ஒரு எமோட் போட்டது தப்பாடா? இல்லைடா தெரியாமல் தான் கேட்குறேன். சரி இறங்கியாச்சு. நீ கடலில் இறங்கினா தான் ஆழத்தை பார்க்க முடியுன்ற மாதிரி இறங்கியாச்சு. சரி ஆழத்தை பார்த்துரும். போடு. என்ன கன்று எதுவுமே வாங்க மாட்டேங்கிறா, என்னாச்சு? என்ன கன்று? க்ரோஸா அப்புறம் யூஎம்பியா? போடு க்ரோஸாலையும் நான் ஹெட்ஷாட் அப்பேன், யூஎம்பிலையும் ஹெட்ஷாட் அப்பேன். சரி. ஐயோ மூக்கோட அடைச்சிருக்கு, நல்லா லென்த்தாக பேச முடியல. இவங்க வர வீடியோஸில் நல்லா மருந்து மாத்திரை எல்லாத்தையும் சாப்பிட்டு நல்லா தெம்பாக பேசுகிறேங்க, ஓகேவா? இங்கே ஆளை காணோம். தம்பி வேற ஆர் யூ தம்பி வேற ஆர் யூ ஆளை காணோம். நம்ம பெரிய ப்ளோ பிளேயர்ன்ட்டு போய் ஒழிஞ்சுக்கிட்டானா? இங்கே அந்த உட்காந்துருக்கான் பாருங்க. இந்த வாரம் ஹெட்ஷாட் வைக்கிறேன். அப்படி போடு. இப்போ போடுறான் எமோட்டை போடுறான். போடு எங்கிட்டேவா? இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன். அநேகமாக தலைவர் ஆஃப்லைன் போட்டான்னு நினைக்கிறேன். அசையாமலே உட்காந்துருக்காப்புல. இந்த மேட்சும் அநேகமாக ஆஃப்லைனில் தான் இருப்பான்னு நினைக்கிறேன். சரி விடுங்க பார்ப்போம். எங்கே ஓடுற சவுண்டும் இல்லை, ஒரு சவுண்டும். தலைவர் ஆஃப்லைன் போயிட்டாப்புல. நமக்கு இதான் நல்ல சான்ஸ். போடு ஹெட்ஷாட்டை போடு. அப்படி நம்ம ஹெட்ஷாட் கில் ரேட் வந்து ஏற்றிக்கலாங்க. போடு பூயா அடித்தாலே நமக்கு வந்து இந்த லாஃபிங் எமோட்டு செட் பண்ணி வச்சுருக்கேன். பூயா அடித்தோடனே இந்த லாஃபிங் எமோட் வர மாதிரி.
ஸோ இப்போ நம்ம வந்து அடுத்த மேட்ச்சுக்கு போயிடலாங்க. ஸோ அடுத்த மேட்ச் பார்த்தீங்கன்னா லோனல்ஸ் வந்து டியோ வந்துட்டோம். டேய் டீம்மேட்டு டேய் என்னடா படுத்துக்கிட்டு தூங்கிட்டு இருக்க, டேய் எங்கடா காணா போயிட்டா, டேய் ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? இப்போ தாங்க மேட்ச் சூடு பிடிக்குது. 2 vs 1 போடு வேறு லெவலு. இப்போ நம்ம வந்து 2 பேரும் சாவடிச்சுட்டு லோவில் மோட் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன். சும்மா வெறி ஏர். ஐயோ சைடில் வந்துட்டா அப்புறம் தலைவரே போட்டான்டா. இரு இந்த வாரேன். போடு போடு போடு. என்னாச்சு டே? ஐயோ நமக்கு நெட்டு வேறு 200-300 போயிட்டுருக்குது. கதம் டாட்டா குட் பாய். அதுதான் இன்றைக்கி வந்து நடக்க போகுது. யாரா அவன் இப்போ நிற்கிறேன், ஹெட்ஷாட் வச்சு முடிச்சுடலான்னு பார்த்தா இது ஆஹா நெட்டு வேறு போச்சா. போடு முடிஞ்சு கதை. இப்போ நெட்டு வேறு நல்லா சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. நைட்டு எடுத்துகிட்டு இருந்தேன்னா கதவெல்லாம் சாத்திட்டு வீட்டில் உட்காந்து எடுத்துக்கிட்டு இருந்தேன். போச்சு நெட்டு சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. சரி எங்கே இப்படி சுற்றினாலும் நம்ம தான் ஒரு பெரிய ப்ரோ பிளேயராச்சே, நம்ம வந்து அவங்கள அடித்து கொண்டுருவோம்ல. இன்னும் தலைவர் இங்கேயே வந்துட்டுருக்காப்புல. டே தம்பி சரியில்லை தம்பி. எங்கிட்ட இருந்து அடிக்கிற டேய்? ஏண்டா ஏதோ ஒரு பேச்சு சொன்னேன்டா ப்ரோ பிளேயர்னா, அதுக்கு நீ இப்படியாடா? வைத்திஸ் கொலவரி இங்கே இங்கிட்டு தானே ஓடி வந்தான் தம்பி. வேற அறியும் இருங்க மெடிக்கிட்ட சுற்றிடும். மெடிக்கிட்டு போட்டாச்சு மெடிக்கிட்டு. அந்த வரப்போ டே நெல்லுப்பா தம்பி போடு வேறு லெவலு. பார்த்திங்கன்னா 2-0 இதில் நிற்கிறோம். இன்னொருத்தன் எங்கே காணோம் தம்பி. இவன் ஆஃப்லைனே போயிட்டானா? போடு ஹெட்ஷாட்டு. சரி இப்போ போடுறா லோவில் மட்டும். ஒருத்தன் ஆன்லைனில் இருந்தான் பாருங்க, அவன் கடுப்பாக இருப்பான் இன்னத்துக்கு. அவனுக்கும் அந்த பிஜிஎம் ப்ளீஸ் வாடாமாவும். சரி அந்த தலைவர் காலம் சீன் இல்லை. சரி ஏதாச்சும் கன்று வாங்கடா வேமா. இந்த மேட்ச் தாங்க கன்று எதுவும் வாங்கியிருக்க மாட்டாங்க. அது எப்படின்னே தெரியல. நம்மலாம் கன்று எதுவும் வாங்காமலே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இது ஏதாச்சும் கன்று வந்து அவங்களே செலக்ட் பண்ணாங்க. MP5 M10 அந்த மாதிரி. பார்த்திங்கன்னா இவங்க பாருங்களேன் கன்னே எதுவும் இல்லாமல் இருக்குது. எனக்கு ஷாக்கிங்காக இருந்துச்சு, எப்படி அவங்க இப்படி வச்சுருக்காங்களேன்ட்டு. சரி இன்னொருத்தனை பார்த்தா அவனே ஆளை காணோம். சரி இன்னொருத்தன் ஆஃப்லைனில் நிற்கிறான் பார்த்தீங்களா, அவனையாச்சும் நம்ம கொண்டுருவோன்ட்டு போனேன். குத்து இன்னொரு குத்து ஆடு வந்துட்டான்டா தீமேட்டான்டா. என்ன ஹெல்மெட் பறக்குது. டே தம்பி போடு ஹெட்ஷாட்டு கில்லு. தம்பி வேணாம் என்கிட்ட பகச்சிக்காதீங்கப்பா, ரொம்ப தப்பாயிரும் அப்புறம். போட 64 டேமேஜ். டே நில்றா டே, ஹெட்ஷாட் மட்டும் போட்டுரு போச்சுடா. ஐயோ போக முடியல பக் ஆயிடுச்சா. டே ஏன்டா இப்படி பண்ணுற? இந்த வச்சுக்கூடா ஹெட்ஷாட் வச்சுக்கூடா கிளம்புடா. ஆமாம் நான் பாட்டு 7 போயிருப்பேன். என்னையே நீ வம்பிளுக்கு இழுத்துட்ட பார்த்தியா, அதனால் உனக்கு என்னாச்சு சொன்னேன் இல்லை நெட்டு சுட்டுன்னு பாருங்க. இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக இது போட்டாங்க. அப்புறம் மேக் 10க்கு பார்த்தீங்கன்னா ஸ்கின் விட்டுருந்தாங்க. ஸோ ஸ்கின் எப்படி பயங்கரமாக மாசா கெத்தா ஓஹோய். இருங்க இவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு முடிச்சு விட்ருவோம். இவனை வந்து ஃபஸ்ட்டு ஹெட்ஷாட்டு. ஐயோ அடிக்கிறான்டா டே. தம்பி வேணாம் அழுதுருவேன் அப்புறம் வேணான்ட்டேன். இருங்க மெடிக்கெட்டை சுற்றிடும். ஆஹா 2 மெடிக்கெட்டும் காலி. தம்பி வந்து தேவையில்லாமல் பகச்சிக்கிட்டு காப்பில். ஐயோ வாயில ஸ்லிப் ஆகுதே. தம்பி வேணாம் தம்பி முடிச்சு விட்றாப்பா. டே என்கிட்ட வேறு மெடிக்கெட் இல்லைடா டே. ஆஹா இந்த லியோ கேரக்டர் வச்சுருக்கிறது நல்ல பெஸ்ட்டு தாங்க. இந்த லியோ கேரக்டர் வச்சுருக்கேன், அதனால் நமக்கு வந்து எல்லாம் லைஃப் வந்து 25 HP அந்த மாதிரி ஏறும் கொஞ்சம் கொஞ்சமாக. டே என்னங்க இது நெட்டு சுற்றுது, ஆனால் பயங்கரமாக சுற்றுது நெட்டு. தம்பி போட்டான்டா பரவாயில்ல. அடுத்த மேட்ச்சு ஒரு பிடிக்கிறோம் என்னங்க 3-1 போடு. அடுத்த மேட்ச் அப்படி வந்தாச்சு. சரி விடுங்க. டக்குன்னு ஆரம்பிங்கடா. சிங்கத்தை சிறையில் வச்சுருக்கீங்க, சிறையிலேருந்து வெளில வந்துச்சு சிங்கம் பாஞ்சிரும். புள்ளி பதுங்குறதுனா பாயிரத்துக்கு. என்னடா AWM வாங்கியிருக்க தம்பி சரியில்லை, அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஆமாம் அந்த ஓடுறாப்பில் இருங்க. ஃப்ரீஸ் வேர் ஆர் யூ இந்த ஒர்க்கு போடுறா. அப்படி ஒரு போர்டு இந்த வராப்பில் பாருங்கள். அது தப்புச்சிட்டோண்டா. இருங்க அடுத்த மேட்ச்சில் வந்து AWM வச்சுக்கிட்டு இந்த பெட்டுக்கு எமோட் போடுவோம் இல்லை, அதை கரெக்டாக அந்த இடத்துல வச்சிடணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இவன் ஃப்ரெண்டு இருப்பானே எங்கே ஆளுக்கானோ. எங்கே தம்பி வேர் ஆர் யூ, நீங்களே வந்துடுங்க, இல்லாட்டி நான் வெத்தலை பார்க்க வச்சு கூப்பிட்டேன்னா அப்புறம் சரியில்லை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். என் ஃப்ரெண்டு இந்த இருக்காப்புல தலைவர் இருப்பா ஹெட்ஷாட் அடிக்கிறேன். அப்படி போடு வேறு லெவலு. ஸோ இப்போ நெட்டுன்னு சொல்ல வந்து டக்குன்னு குறைச்சி விட்டாங்களா.
ஏன் தம்பி நில்லு தம்பி, இங்கே இருங்க கண்டெய்னருக்குள்ளே தாங்க நிற்பேன். ஆனால் இங்கே இருங்களேன் எப்படி அடிச்சான் பாருங்களேன். பாருங்கள் கண்டெய்னருக்குள்ளே தான் நின்றுட்டுருக்குறேன். ஆனால் நமக்கு வந்து லைஃப்பை குறைச்சி விட்ருவான். அது எப்படின்னே தெரியாது. பாருங்கள் கண்டெய்னருக்குள்ளே தானே நிற்கிறேன். பாருங்களேன் இப்போ வந்து நானாக செத்துருவேன். இருங்க இங்கே ஃபஸ்ட்டு உட்காந்துருவோம். குளோபால் விழுக மாட்டேங்குது. அப்படி ஆஹா 2 குளோபால் வேஸ்ட் ஆகிடுச்சா. அந்த மெடிக்கிட்டு வேறு. ஐயோ இந்த நெட்டை சாவடிக்க போகிறேன் இன்றைக்கி. ஆமாம் அடித்து பறக்க விட போகிறேன். கடுப்பேற்றிட்டு இருக்கு மயிலாடு. இட்ஸ் வெரி டேஞ்சரஸ். எங்கள் கீழே தான் தம்பி சுட்டுக்கிட்டு இருக்காப்புல. தம்பி வேறாரியோ டேய் நான் இங்கே இருக்கேன்டா. இங்கே என்னடா சுட்டுக்கிட்டு இருக்கிறேன்னா தலைவர் கணையமா தெரில போல் நான் இங்கே இருக்கேன்ட்டு. தம்பி டே விட்டுறா ப்ளீஸ்டா. டே ப்ரோ பிளேயர்ரா. அப்படி போடு வேறு லெவலில் ஜெயிச்சாச்சு. போடு லோவில் மட்டும் தான் இனி. சரி அடுத்த ஒரு மேட்ச் ஜெயிச்சோன்னா நம்ம வந்து ஃபுல்லாக ஜெயிச்சிருவோம். அது என்ன அதே இடத்துல அப்படி வந்தாச்சு. இனிமேல் இந்த மேட்ச் அவன் ஜெயிச்சிருவான்னு நினைக்கிறேன். சரி விடுங்க பார்த்துக்கலாம். ஜெயிச்சிட்டானா பார்த்துக்கலாம். இங்கிட்ட தானே வந்தேன். தம்பி வேற அறியோ என்ன தம்பி ஆளக்கானா எங்கே போயிட்டீங்க? அந்த ஒரு காப்பில் போடு ஹெட்ஷாட்டு. ஆஃப்லைன் ஒருத்தன் இருப்பான் பாருங்கள், அவனுக்கு வந்து ஹெட்ஷாட் அடிச்சாச்சு. இன்னொருத்தன் அந்த ஒரு காப்பில் தலைவர் வந்து குளோவால் போட்டு காமிச்சு கொடுத்துட்டாப்புல. இங்கே இருங்க ஃப்ரீஸை தூக்கி போடுவாங்க. அப்போ தான் தலைவர் வந்து தலைவரே வந்துட்டாப்புல வெளியில். எப்படிங்க ஹெட்ஷாட் வச்சான்? ஹேக்கர். கண்டிப்பாக ஒரு ஹேக்கராக தான் இருப்பான். விடுங்க அடுத்த மேட்ச்சு தரமான ஒரு செய்கையாக செய்கிறோம். என்ன கண்டாங்கண்ணா ஏகே வாங்கலாமா இல்லை ஃபேமஸ்ஸு? ஏகே வாங்கிடுவோம் கரெக்டாக இருக்கும். இந்த ரவுண்டில் தாங்க ஃபஸ்ட்டு அவனை வந்து கொண்டுட்டு அவன் வந்து அவன் ஃப்ரெண்ட்டு ஸ்பெக்டேட்லேருந்து பார்த்துட்டு போகல. இப்போ நம்மளை வந்து கொண்டுட்டான்னா நம்ம ஃப்ரெண்டு உயிரோடு இருக்கான்னா அவன்லேருந்து ஸ்பெக்டேட் பண்ணிகிட்டு இருப்போம்ல. அந்த மாதிரி வந்து ஃபஸ்ட்டு இவனை கொன்னதுக்கப்புறம் அவன்ட்டில் வந்து நான் வந்து இப்படியே உட்காந்துட்டு இவன் எங்கிட்ட சைடில் வந்துக்கிட்டே இருந்தான். நான் இப்படியே உட்காந்துட்டேன். இந்த ஸ்லீப்பர் செல் மண்டேன்னுவாங்கள்ல அந்த மாதிரி உட்காந்துட்டேன். என்னங்க இது ஏகே நீங்கள் அடிக்கவே மாட்டேங்குது. ஏகே தம்பி இருங்க அப்படி போடு. தம்பி வேணாம் தம்பி. போடு வேறு லெவலு. ஸோ இப்போ ஆஃப்லைன் ஃப்ரெண்டில் தான் அடையமாக ஸ்பெக்டேட் பண்ணிகிட்டு இருப்பான். இந்த நிற்கிறான் பார்த்தீங்களா தலைவர் வீடியோவில் இருக்காப்லையா. ஆப்ரேஷன் சக்ஸஸ் பட் பேஷண்ட் ஃபெயில்ஸா அந்த மாதிரி பாருங்கள். இவனுக்கு முன்னாடி லோவில் மட்டும் போட்டுக்கிட்டு இருந்தேன். அவனுக்கு பார்க்க வந்து என்னடா இவன் வந்து நமக்கு முன்னாடி லோவில் மட்டும் இந்த மாதிரி தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. ஸோ இவனுக்கு வந்து நான் ஒரு ஹெட்ஷாட் வச்சு முடிச்சு விட்டேங்க. ஏன்னா மேட்சையும் முடிச்சு விட்ருவோம்ல, அதனால் முடிச்சு விட்டேன். ஸோ இந்த வீடியோ முடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏஎஸ் கிளாஸ் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.